அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா 30 மிளகை வச்சு நம்ம உடம்புல இருக்க பல நோய்களை தீர்க்கலாம். அது எப்படி தீர்க்கிறது, அந்த 30 மிளகை வச்சு நம்ம எப்படி மருந்து தயார் பண்ணுறது, இந்த மருந்தை சாப்பிட்டா என்னென்ன நோய்கள்லாம் தீரும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் இந்த மருந்தை யாரெல்லாம் சாப்பிடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தீராத சளி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மருந்தை சாப்பிட்லாம். அது மாதிரி இருமல், தும்மல், தொண்டை கரகரப்பு, மூக்கடைப்பு, மூக்கில் நீர் வடிதல், ஜலதோஷம், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிற எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த மருந்தை காலையில் ஒரு நேரம், நைட்டு ஒரு நேரம் சாப்பிட்லாம். ஓகே, இப்போ இந்த மருந்து எப்படி தயார் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 30 மிளகு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் தண்ணீர் கொதிக்க வச்சுக்கோங்க. அந்த தண்ணீர் கொதித்ததுக்கப்புறமா நீங்கள் எடுத்து வச்சுருக்கிற 30 மிளகையும் நல்லா தூள் பண்ணிக்கோங்க. தூள் பண்ணிவிட்டு இதில் போட்டுருங்க. இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணீர் நல்லா கொதித்து 1 டம்ளராக வத்துற வரைக்கும் இதை அடுப்புலேயே வைங்க. இப்போ கொதித்து நல்லா வற்றி 1 டம்ளர் அளவுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். ஓகே, இந்த மருந்து ரொம்ப சூடாக இருக்கும். இதை கொஞ்ச நேரம் ஆற வச்சிடலாம். இந்த மருந்து ஆறுனதுக்கப்புறமா ஒரு டம்ளரில் வடிகட்டிக்கோங்க. வடிகட்டினதுக்கப்புறமா இதில் 1 ஸ்பூன் தேன் விட்டுக்கோங்க. தேன் சுத்தமான தேனாக இருக்கணும். ஒரிஜினல் தேன் எங்கே கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்து வாங்குங்க. இப்போ இந்த மருந்தை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இதை நீங்கள் குடிக்க வேண்டியது தான். இதை மாதிரி காலையிலையும் சாயங்காலமும் நீங்கள் குடிச்சுவாங்க. ஒரு 7 நாள் குடிச்சிங்கனாலே போதும். உங்களுக்கு இருக்க தீராத சளி, இருமல், மூக்கடைப்பு, தொண்டை கரகரப்பு, இந்த மாதிரி பல நோய்கள் குணமாகும். இந்த மாதிரி மருந்து சாப்பிட்றதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவோட சந்திக்கலாம். நன்றி.